விக்னேஷ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செல்ஃப் மோட்டார் ரிப்பேரிங். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் செல்ஃப் மோட்டார் இருக்குது, புது பேட்ரி போட்டிருக்கோம். பட் பார்த்தீங்கனாலும் செல்ஃப் வந்து ஒர்க் ஆக மாட்டேங்குது. சம்டைம்ஸ் ஒர்க் ஆகுது, சம்டைம்ஸ் ஒர்க் ஆகாமே இருக்குது. ஸோ இந்த செல்ஃப் மோட்டரை பற்றி இப்போ ஒரு டீட்டெயிலாக ஒரு டெமோ ஒன்று பார்ப்போம். பார்த்திங்கன்னா இந்த செல்ஃப் மோட்டரை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுறோம். போல்ட் நெட்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணுங்கள். செல்ஃப் மோட்டரை கழட்டி போல்ட் நெட் தான் ரொம்ப முக்கியம். இப்போ கழட்டி எடுத்தாச்சு செல்ஃப் மோட்டரை. இப்போ பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா ஃப்ளேவீலில் ஒரு ரிங் இருக்குது பாருங்கள், கியர் ரிங்கு. அதில் தான் செல்ஃப் மோட்டர் அட்டாச் ஆகும். நீங்கள் செல்ஃப் ஆன் பண்ணும்போது அந்த கியரை போய் பரட்டி விட்டுச்சுன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகிடும். இதாங்க சிம்பிள் மெத்தட் தான் செல்ஃப் மோட்டரோட வேலை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த செல்ஃப் மோட்டரை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு திரும்பவும் அதில் என்ன பிரச்சனை இருக்குதுன்னு பார்த்துட்டு திருப்பி நம்ம மாட்ட போகிறோம். இந்த செல்ஃப் மோட்டர் இப்போ கழட்டிகிட்ருக்கோம். இந்த செல்ஃப் மோட்டரை பாருங்கள், உள்ளே எவ்வளோ வந்து தூசி, ஓவராக மழை தண்ணிலாம் உள்ளே போயிருக்கும் போல இருக்குது. தண்ணி உள்ளே போனதுனால ரொம்பவுமே பார்த்திங்கன்னா துருப்பிடிச்சி போய் ஒரு மாதிரி டஸ்ட்டெல்லாம் படிஞ்சிருக்கு. நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியுது. இந்த டஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்ன ஆகுது அப்படின்னா, ஒழுங்காக மேக்னெட்டிக் பவர், ஒழுங்காக எலக்ட்ரிசிட்டியை கண்டெக்ட் பண்ணாமல் இந்த செல்ஃப் மோட்டர் ஒர்க் கரெக்டாக நடக்க மாட்டேங்குது ப்ராப்பராக. அதுதான் பாருங்கள், காயில் எரிஞ்சு போன மாதிரி ஒரு சிம்பிள் டிப் பாருங்கள். இப்போ இந்த செல்ஃப் மோட்டரில் வேறு எதுவும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் விக்னேஷ். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு உடனே வரும். கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த செல்ஃப் மோட்டரில் ஹவுசிங், காயில் ஹவுசிங் எல்லாத்தையும் கழட்டியாச்சு. பார்க்குறீங்க, ஓவராகவுமே வந்து துருப்பிடிச்சி போயிருக்கு. அந்தளவுக்கு தண்ணி உள்ளே போயிருக்கும் போல இருக்குது. இதில் இருக்க ஓரிங் யாராவது டேமேஜ் ஆகிருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணி தான் ஆகணும். ஸோ இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைரெக்டாக நம்ம எலக்ட்ரீஷியன்கிட்டயே சின்னதாக ஒரு கமெண்ட் ஒன்று கேட்டுருவோம். எலக்ட்ரீஷியன் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே சொல்லிடுவார் இல்லையா. ஸோ எலக்ட்ரீஷியன்கிட்ட பேசுவோம், என்ன அவர் சொல்கிறாரு அப்படின்ட்டு பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு அந்த பெல் ஐகானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட்லாம் உங்களுக்கு இமிடியேட்டாக வரும். சலனா சுவிட்ச் கழட்டியாச்சு. சரி, பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட வெளில எடுக்கிறோம். புஷ் ஹோல்டரு, புஷ்ஷு, அப்புறம் ப்ரெஷ்லாம் மாற்றணும். ப்ரெஷ்ஷு மாற்றி ஆகணும். போல்டு பேண்ட், சாலா வச்சுட்டு போல்டு பேண்ட் எல்லாத்தையும் மாற்றணும். போல்ட் நட்டு ஒரு சில இதை மாற்றி ஆகணும். மாற்றினா ஓட ஆரம்பிச்சிரு நல்லா இருந்தால் ஓகே, இல்லைன்னா ஆரம்பிச்சிரு வார்னிஷ் விட்டு காய வச்சு மாற்றணும். அப்படின்னா ஆரம்பிச்சிரும் புதுசு வாங்கி போட்டுக்கணும். இப்போ ஆரம்பிச்சு நம்மள்ட்ட நல்லா இருக்குது. ஆரம்பிச்சு நல்லா இருக்குது. சரி, ரைட்டு. இப்போ ஆரம்பிச்சிரு எவ்வளோ தானே வரும்? ஆரம்பிச்சிரு வந்து நம்ம லோக்கலில் கம்மியாக வரும். நம்ம ஒரிஜினல் போட்டால் 2200 2700 வரும். 2700 வரும். இப்போ ஆரம்பிச்சிரு நல்லா இருக்கிறதுனால நமக்கு எவ்வளோ செலவு வரும் இதால்? இந்த ஆரம்பிச்சு நல்லா இருக்கிறதுனால நமக்கு செலவு கம்மியாக வரும். இப்போ ப்ரெஷ்ஷும் புஷ்ஷு போல்டு பேண்ட் மாற்றினா கம்மியாக வரும். கம்மியாக தான் வரும். சரி, மாற்றுறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், எவ்வளோ நேரம் ஆகும்? இது மாற்றுறதுக்கு இன்னொரு 1 hour இருக்கும். ஏன்னா நம்ம க்ளீன் பண்ணி பெட்ரோல் போட்டு வாஷ் பண்ணிட்டு தான் மாட்டணும். சரி, ரைட்டு. ஓகே, வாஷ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக காய வச்சுட்டு ஓகே அப்புறம் தான் மாட்டணும். ஓகே ஓகே மாட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால எலக்ட்ரீஷியன் எப்படி வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணார் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் வீடியோ கவர் பண்ண முடியல. பட் இருந்தாலும் அவர் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிட்டார். ஓரளவு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டார். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, எல்லாமே க்ளீன் பண்ணி தான் அவர் மாட்டிகிட்ருக்காரு. இப்போ ஓரளவுக்கு அசம்பிள் பண்ணுறாரு, அதை பார்ப்போம். இப்போ எலக்ட்ரீஷியன் மாட்டுறதை நீங்கள் எல்லோரும் கவனமாக பார்க்குறீங்க. இப்போ இதில் ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் தயங்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். இப்போ இவர் மாட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் வர போல்ட் நட்டாக இருக்கட்டும், இல்லை ஓரிங்ஸாக இருக்கட்டும், ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக மாட்டணும். நீங்கள் எதாவது மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டா, இப்போ ஏற்கனவே ஆல்ரெடி ஓரிங்லாம் இருந்துமே உள்ளே தண்ணி போயிடுச்சு. இப்போ ஓரிங்லாம் மிஸ் பண்ணிட்டீங்க, இல்லை எதுனா வேறு ஏதாவது லூஸாக விட்டுட்டீங்க, போல்ட் நட்டை டைட் வைக்காமல் கரெக்டாக அப்படின்னா ப்ராப்பராக ஒர்க் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதை எல்லாத்தையும் ஃபிட் பண்ணி இன்ஜின் ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் வீடியோ இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்போஸ் நீங்கள் பிகினராக இருக்கீங்க இந்த ஒர்க்கில் அப்படின்னா உங்களுக்கு இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நம்புகிறோம். அப்படி உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் அவங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டா ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. எங்களுக்கு கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும் இல்லையா. தயவு செஞ்சு ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் இது போல் வீடியோஸ் நீங்கள் மேற்கொண்டு பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஓகே, நான் அதிகமாக பேச விரும்பல. நீங்கள் வீடியோஸ் பாருங்கள். வீடியோவில் குறை நிறை எது இருந்தாலும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஓகேவா? தேங்க்ஸ் டு ஆல். பை. See you again. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது, ஸ்டார்ட் பண்ணுறோம். பாருங்கள், சவுண்ட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஃபினிஷிங் ஆகிடுச்சுங்க. ஸ்டார்ட் பண்ண அடுத்த செகண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த செல்ஃப் மோட்டாரில் ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷனில் செல்ஃப் மோட்டார் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணால் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தேங்க்ஸ் டு ஆல். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நான் விக்னேஷ். இந்த சேனலில் வர போஸ்ட் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே வர அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் லேட்டஸ்ட் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.